இந்த பாட்டை நான் கேட்டே ஆகணும். சொல்லுங்க. புல்ல ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரி கட்டுமல்ல அந்தி பாபொல்ல காதல் சொல்லங்க மட்டு கொஞ்ச கொஞ்ச தமிழ் அங்கே இங்கே வாருங்க வத்துல பட்டர்கா திரி வட்டன பெலுந்தா இனி மல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெட்டங்கா சப்பல்ல கலம்பா Gitu sulu-sulu helikopter yarang nga, way pakiala na matla.